நோ க்ளூ ஸ்லைம் தான் பண்ண போகிறோம். அது வந்து ஒரு வீடியோ பார்த்தா நான் வந்து இதை வந்து ட்ரை பண்ணுறேன். அதுக்கு வந்து ஏர் ட்ரை க்ளே வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏர் ட்ரை க்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த க்ளேயையும் இந்த ஷாம்புவையும் வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இது ரெண்டையும் நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம், நல்லா மிக்ஸ் ஆகணும். இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ரொம்ப கைகளெல்லாம் ஒட்டுச்சு. அதனால் நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கைகளில் ஒட்டுச்சு. ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கைகளில் ஒட்டாமல் வந்துச்சு. இந்த ஸ்லைம் வந்து ஒரு சூப்பராகவே வந்து ஒர்க் ஆச்சு. நோ க்ளூ ஸ்லைம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.